வாழ்க வளமுடன். சாந்தி கிச்சன். இன்றைய சமையல் முள்ளங்கி சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், சாதம். வாங்க பார்க்கலாம். குக்கர் வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் ஆயில் விடுங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூனு ஜீரகம் போடுங்க. ஒரு 4 பல் பூண்டு போடுங்க. பருப்பு 1/2 டம்ளர் போடுங்க. போட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விடுங்க. பருப்பு வேகட்டும். காய் கட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 உளுத்தம்பருப்பு போட்டு 2 கடுகு போட்டு வெந்தயம் 1/2 ஸ்பூன் போட்டு ஒரு 4 ஜீரகம் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போடணும். அதுக்கப்புறம் காயெல்லாம் போட்டு நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி ஊற்றிட்டு பருப்பை நல்லா மசித்து எடுத்து ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி ஊற்றிடணும்.
முருங்கைக்கீரை தாளிக்கலாம் பாருங்கள். 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடுங்க. 2 கடுகு போடுங்க. கொஞ்சம் சீரகம் போடுங்க. 2 வரமிளகா போடுங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. அடுத்து கீரையை நல்லா கழுவிட்டு அதோடு சேர்த்துடலாம். கீரையை நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். கீரை நல்லா வதக்கிறப்ப கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க. ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. கீரையை நல்லா வதக்கிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு கரண்டி துவரம்பருப்பு, வேக வச்ச துவரம்பருப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் வேக விடுங்க. முருங்கைக்கீரை மெதுவாக தான் வேகும். அதனால் நல்லா வேக விட்டு கிளறி இறக்கிடுங்க. நல்லாயிருக்கும் சூப்பராக. சாதம், முள்ளங்கி சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாந்தி கிச்சன்